சிஎம் ஹெல்ப்லைன்ற அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி மேலே உள்ள 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. உள்நுழைக பதிவு செய்கின்ற 2 ஆப்ஷன் இந்த வெப்சைட்டை புதுசாக ஓப்பன் பண்ணுற பதிவு செய்கின்றதை கிளிக் பண்ணிங்க. உங்களுடைய முழு பெயரை என்டர் பண்ணிக்கோங்க. இறுதி பெயர்ன்றதில் உங்கள் இனிஷியலை என்டர் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை என்டர் பண்ணி பின்றதை கிளிக் பண்ணுங்கள். மேலே செட்டிங் ஐக்கானை கிளிக் பண்ணி இந்த வெப்சைட் தமிழில் வேணுமா ஆங்கிலத்தில் வேணுமான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்காணிக்கும்ன்ற ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் முன்னாடி வெப்சைட்டில் மனு செஞ்சுருந்தீங்கன்னா நம்பரை என்டர் பண்ணி தேடுகின்றதை கிளிக் பண்ணி நிலை என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். குறையை பதிவு செய்யுங்கன்றதை கிளிக் பண்ணுங்கள். இந்த உங்களுடைய அட்ரஸ், மொபைல் நம்பர் பப்ளிக்காக அப்ளை பண்ணுறீங்களா இல்லை இண்டிவிஜுவலாக அப்ளை பண்ணுறாங்க இல்லை விளக்கம்ன்றது காரணமாக என்பிஹெச் கார்டிலிருந்து பிஹெச்ஹெச் கார்டாக மாற்றுவது எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிஹெச்ஹெச் கார்டாக மாற்றுவது உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புன்றதை செலக்ட் பண்ணுங்கள். அதான் குறையின் வகைன்றது விநியோகம், ரேஷன் கார்டுன்றதை செலக்ட் தான் அவங்க மாவட்டம் ஏதோ சரியாக பார்த்து செலக்ட் பண்ணுறது, அவங்க தாலுக்கா ஏதோ அதையும் சரியாக பார்த்து என்டர் பண்ணுறது தான். வருவாய் கிராமம் எதுவும் அதையும் சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஒரு கோப்பை இணைக்கன்றது பண்ணி ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் அனைத்தையும் ஒன்றிணைத்து எம்பிக்குள் வர மாதிரி பிடிஎஃப் ஃபைலாக அனுப்புங்க.